Hi, this is Prakash from Kasen. Again, ஒரு brand new Hycross வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஒரு ஆடியோ கைண்ட் ஆஃப் ஒரு ஒர்க் வந்து பண்ண போறோம். ஸோ அந்த ஒர்க்குக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பேசிக் டெஃபினிஷன். ஸோ அதாவது வந்து நம்ம வண்டிக்கு தேவைப்படக்கூடிய கைண்ட் ஆஃப் டேம்பிங் சொல்யூஷன். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த Hycross வெஹிக்கிள் வந்து நம்ம ஆட் ஓவர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கம்ப்ளீட் கார் சவுண்ட் சொல்யூஷன் வந்து பண்றோம். எப்படின்னு பாத்தீங்கன்னா லைக் டோர்ஸ், செட் ஆஃப் 4 டோர்ஸ், கம்ப்ளீட் ஃப்ளோர், ஸோ ஏ பில்லர், பி பில்லர், சி பில்லர், கம்ப்ளீட் ரூஃப். ஸோ இது மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் இன்டீரியர் பாடிக்குமே வந்து நம்ம சவுண்ட் அக்வாஸ்டிக் சொல்யூஷன்ஸ் வந்து பண்ண போகிறோம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான கம்ப்ளீட் டேம்பிங் ப்ராசஸ்மே வந்து போயிட்டு இருக்கு. அதுவே நம்ம யூஸ் பண்ணிருக்கக்கூடிய பிராண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டெக்ஸோட கேலியம் அப்படின்ற ஒரு சீரிஸ்க்கான சவுண்ட் சொல்யூஷன்ஸ் வந்து இதுக்கு ஆட் ஓவர் பண்ணுறோம். சிசிஎஸ் சர்டிஃபைட் ஷீட்ஸுமே கூட கார் கம்ஃபர்ட் ஷாப் அப்படின்ற ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு சர்டிஃபைட் டேம்பிங் சொல்யூஷன் தான் இந்த வண்டியில் என்டையர் ப்ராசஸ்மே வந்து பண்ணிட்டு இருக்கு. ஸோ டேம்பிங் பண்ணுறதுக்கான மெயின் அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க வண்டியில இருந்து வரக்கூடிய வைப்ரேஷன்ஸ் அண்ட் தென் அவுட் சைட்ல இருந்து வரக்கூடிய அன்வான்டட் நாய்ஸ் அண்ட் தென் உங்க வண்டியில இருக்கக்கூடிய ஆடியோவோட என்ஹான்ஸ்மெண்ட். ஸோ இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வே ஆஃப் சவுண்ட் அக்வாஸ்டிக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஒரு வே ஆஃப் ரீசனுக்கு வந்து இதில் வந்து நம்ம டேம்பிங் அப்கிரேட் பண்ணுறோம். நாட் ஒன்லி டேம்பிங், ஸோ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹை அண்ட் 3-வே ஆடியோமே வந்து பண்ண போகிறோம். ஸோ அந்த ரீசன்ஸ்க்காக இது கம்ப்ளீட் சவுண்ட் அக்வாஸ்டிக் சொல்யூஷன்ஸ் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஸ்டார்டிங் இனிஷியேட் இப்போ தான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவுமே ஒர்க்கிங் ஆன் ப்ராசஸ். ஸோ இந்த வெஹிக்கிளோட நம்ம வந்து ஒரு ஆடியோட அப்டேட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்கள் வண்டிக்கு இந்த மாதிரி ஃபைன் டேம்பிங் சொல்யூஷன்ஸ் வந்து நீங்கள் பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபார் மோர் ஆடியோ அப்டேட்ஸ் நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் டீடைல்ஸ் இல்லை என்கொயரிஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கீழே வீடியோவில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.